செத்து போவது எந்த உடம்பு மட்டுமே, செத்து போனாலும் விட்டு போகாது எந்த உயிர் காதலே. கடலில் கண்டெடுத்த அற்புத முத்து நீ, பூக்கடையில் நான் பிடிச்ச புதுமை மலர் நீ. கத்தி மேல கத்தி தலை சுத்தி மயக்க முத்தி, தன்னால நான் உடஞ்சிட்டனா. உனக்கு தரும் பாட பார்த்து நான் கரைஞ்சி போன நேத்து. சிங்கிள் பசங்க இப்ப மிங்கள் ஆக வந்திருக்கோம், தாஜ்மஹால் கட்டறி செங்கல் கொட்டுங்க. சிங்கிள் பசங்க இப்ப மிங்கள் ஆக வந்திருக்கோம், கமிட்டட் சிங்கல் கொட்டுங்க. சிங்கிள் பசங்க சிங்கிள் பசங்க சிங்கிள் பசங்க சிங்கிள் பசங்க. தோல்வி அது முடிவு அல்ல, காலம் உன் கையில் உள்ள காயம், உன் மனதை மெல்ல கிழித்து பறித்து இழுத்து செல்ல. அவமானம் அது நெருப்பை போல எரிக்கும், உன் உயிரை கிள்ள துடிக்கும், உன் கனவை பறிக்க நினைக்கும். இனி காயம் யாவும் மாறும் அந்த நேரம், இந்த நேரம் தீயை போல எரியும் என்ற. கொரோனா தான் வந்துடுச்சு, ஆக்சிஜன் எல்லாம் தீந்து போச்சு. டாக்டர் சாலே காப்பாத்த முடியல, நீ மூடிக்கின்னு உட்காரு வீட்ல. கொரோனா உடம்புக்கு கேடு, மூஞ்சில மாஸ்க போடு, கொரோனா பரவாதே. வெளியில போலீஸ் அடி, தினமும் கசாய குடி. டாக்டர்ஸ நம்பினானே ஹாஸ்பிட்டலுக்கு போனே, ஆக்சிஜன் காலி ஆயிடுச்சு, உயிர்